கலிஃபோர்னியாவில் தொடர்ச்சியாக காட்டுத்தீ ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 7500 இடத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுத்தீ வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 31 லட்சம் ஏக்கருக்கு மேலே இந்த காட்டுத்தீயினால் இடங்கள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. கலிஃபோர்னியா வரலாறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2020 ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காட்டுத்தீ தான் மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீயாக கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கலிஃபோர்னியாவில் ஏற்பட்ட இந்த காட்டுத்தீ வந்து பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றம் தான் ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திஸ் இஸ் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலிஃபோர்னியாவில் அடிக்கடி இந்த காட்டுத்தீ ஏற்பட்டாலுமே யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து நவம்பர் வரையும் வறண்ட காற்று வந்து வெப்ப காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுத்தீக்கள் ஏற்படும். அண்ட் இந்த காட்டுத்தீ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம், அதாவது மழைக்காலம் வர வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த டைம் வந்திருக்கக்கூடிய இந்த காட்டுத்தீ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாதிப்பையும் சேதத்தையும் அது கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆகஸ்ட் காம்ப்ளெக்ஸ், இந்த ஆகஸ்ட் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது தான் கலிஃபோர்னியா ஹிஸ்ட்ரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காட்டுத்தீயாக கருதப்படுது. அதாவது நார்த்தர்ன் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய கோஸ்ட் ரேஞ்ச், மெண்டோசினியா, டகாமா, ட்ரினிட்டி போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத்தீயை தான் இவங்க ஆகஸ்ட் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி மின்னல் தாக்கி ஏற்பட்டக்கூடிய அந்த காட்டுத்தீயை தான் இந்த ஆகஸ்ட் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 பகுதிகளில் மிகப்பெரிய காட்டுத்தீயாக உருமாறுச்சு. அண்ட் இதுக்கப்புறம் ஆகஸ்ட் 30ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத்தீ ஒரே காட்டுத்தீயாக மாறி மிகப்பெரிய ஒரு சேதத்தை அது கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆகஸ்ட் காம்ப்ளெக்ஸோட செப்டம்பர் 16ஆம் தேதி டேட்டா அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 பகுதிகளில் இந்த காட்டுத்தீ பரவி இருக்கு. இதனால 7 லட்சம் ஏக்கருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுத்தீ சேதப்படுத்தி இருக்கு. இது மட்டும் கிடையாது, இதில் வந்து ஒரு தீயணைப்பு வீரர் இறந்தும் போயிருக்காரு, 2 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. அடுத்தது SU லைட்னிங் காம்ப்ளெக்ஸ் ஃபயர், அதாவது சாண்டா கிளாரா யூனிட், அதாவது சாண்டா கிளாரா, அல்மேடா, சான் ஜாக்வின், அப்புறம் மெர்சிட் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத்தீ தான் இது. அதாவது ஆரம்பத்தில், அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி 2020 வந்து பார்த்தீங்கன்னா 3 ஜோனில் ஏற்பட்டிருக்கு இந்த காட்டுத்தீ. அதில் ஒரு ஜோன் கண்டெயின் பண்ணிட்டாங்க, மீதி 2 ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட காட்டுத்தீ ரெண்டுமே ஒன்றாமாகி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அது கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கிட்டத்தட்ட 4 லட்சம் ஏக்கர் அளவுக்கு வந்து காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுத்தீயினால் அழிஞ்சு போயிருக்கு. 200க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இதில் 5 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அடுத்தது LNU லைட்னிங் காம்ப்ளெக்ஸ், அதாவது நார்த்தன் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய நாப்பு, சனேமோ, சலேனோ போன்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கு. அதாவது ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 250 பகுதிகளில் இந்த காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3,65,000 ஏக்கர் அளவுக்கு இந்த காட்டுத்தீ நாசம் பண்ணியிருக்கு. 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் அழிஞ்சு போயிருக்கு. 5 பேர் இறந்து போயிருக்காங்க, 5 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றாங்க. அதாவது நார்த்தன் கலிஃபோர்னியா இருக்கக்கூடிய யூட்டா போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட இந்த காட்டுத்தீ ஆகஸ்ட் 17ஆம் தேதி மின்னல் தாக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுத்தீ உருவாகி இருக்கு. கிட்டத்தட்ட 21 பகுதிகளில் இந்த காட்டுத்தீ வந்து உருவாகி இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,44,000 ஏக்கர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேதப்படுத்தி இருக்கு. 2000 வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சும் போயிருக்கு. 10 பேர் இறந்து போயிருக்காங்க, 15 பேர் காயப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய எல் டொராடோ அப்படின்ற பகுதியில் ஒரு ஜெண்டர் ரிவீல் பார்ட்டியில் பயன்படுத்தப்பட்ட பைரோடெக்னிக் டிவைஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ ஏற்பட்டு இருக்கு. அதாவது இந்த ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி அப்படின்றது யூஎஸ்ல பெரும்பாலும் இது வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது பிரெக்னெண்டாக இருக்கிறவங்க தனக்கு ஆணா பெண் பிறக்க போகிறாங்களா தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயமா இந்த பார்ட்டி வந்து செலிப்ரேட் பண்ணப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் இவங்க பைரோடெக்னிக் டிவைஸ் வந்து பயன்படுத்திருக்காங்க. அதாவது இது வெடிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புகை வரும். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் புகை போட்டு அதை வெடிக்க வச்சாங்க அப்படின்னா ஆண் பொறுக்க போறான்னு அர்த்தம். இது பிங்க் கலர் புகை வருது அப்படின்னா அது வந்து பெண் பொறுக்க போறாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது தீயா மாறி இது பெரிய காட்டு தீயா வந்து மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 13,000 ஏக்கர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டு தீயா இது பரவி வந்து பாதிப்பு வந்து உள்ளாக்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 15 வீடுகளுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது சேதப்படுத்தி இருக்கு. செப்டம்பர் 11ஆம் டேட்டா வரையும் பார்த்தீங்கன்னா 31% தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டு தீயை வந்து கண்டெயின் பண்ண முடிஞ்சிருக்கு இந்த எல் டொராடோ பகுதியில். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக கலிஃபோர்னியா நடக்கக்கூடிய இந்த காட்டுத்தீ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 7,700 பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இந்த காட்டுத்தீ வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 31 லட்சத்துக்கும் மேலே ஏக்கர்ஸ் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உள்ளாக்கியிருக்கு. 6000 வீடுகளும் கட்டிடங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் சேதப்படுத்தியிருக்கு. இதில் 22 பேர் ஒட்டுமொத்தமாக இறந்து போயிருக்காங்க. இது வரைக்கும் 37 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அண்ட் 5 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவாக்குவேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1 பில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கோன்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் இந்த காட்டுத்தீ முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல. தீயணைப்பு வீரர்கள் அதுக்கான முயற்சியில் தான் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான காட்டுத்தீக்கான காரணம் பருவநிலை மாற்றம், வெப்பம்னு சொன்னாலுமே இந்த பருவநிலை மாற்றத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் காரணமாக தான் இருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டுத்தீ ஏற்படுத்தும் போது இந்த காட்டுத்தீ மனிதர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்திட்டு தான் இருக்குது. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். திஸ் இஸ் அரவிந்த் சைனிங் ஆஃப். ஸோ நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.